ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராச்சும் ஏற்காடு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த ஸ்பாட்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. பிகாஸ் இந்த ஒரு ஸ்பாட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக வந்து நம்ம மேட்டூர் காவேரி ரிவர் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பராக கிளியராக தெரியும். பட் ஆனால் எப்போவுமே தெரியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது மேக்ஸிமம் வந்து ஒரு சில டைம்ஸ் வந்து தெரியாது. பிகாஸ் வந்து மிஸ்ட் இருக்கும், இல்லை க்ளவுட்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் பேக் ஆகிருக்கும், அதனால் நமக்கு கிளியராக தெரியாது. பட் ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு டெஃபினட்டாக வந்து ரொம்ப கிளியராகவே தெரியுது. நான் ஒரு 5-6 டைம் வந்திருப்பேன், இங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல வந்து மேட்டூர் டேம் வந்து அவங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வந்து அந்த டைமில் வந்து விசிபிலிட்டி சுத்தமாகவே இருக்காது. பட் ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே வந்து லைட்டிங்கில் இருந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு இங்கிறது கிளியராக விசிபிளாக பார்க்க முடியுது. ஸோ நான் ஜூம் போகிறேன், அங்கே பாருங்கள், அங்கே தெரியுதுல, அதுதான் காவேரி ரிவர் மேட்டூர். அந்த ரிவர் தான் மேட்டூர் டேமுக்கு போகிறது ஆக்சுவலி. எஸ், தேங்க்யூ.